லாங்குவேஜ். இன்னைக்கு குக்கிங் லாங்குவேஜில் நம்ம பார்க்க போகிறது கடலைப்பருப்பு சுண்டல். குக்கிங் லாங்குவேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் வேக வைக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு பாத்திரத்தில் கடலைப்பருப்பு போட்டு தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேன். நான் இங்கே 1 கப் தண்ணி விட்டுருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே போல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம குக்கரை ஓபன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வந்திருக்குது. இப்போ பருப்புல இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துட்டு இது ஒரு பக்கமா எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியிட்டும் விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இது கூட ஒரு காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சிருக்கேன், அதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலந்து விட்டுக்கலாம். இதுல நான் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே போல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு வேகும் போதே சேர்த்துட்டோன்றதுனால நான் உப்பு சேர்க்கல. இதே போல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுடைய கடலைப்பருப்பு சுண்டல் சூப்பரா ரெடியாகி வந்துடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.